சுவடிகளில் ஏறி கல்வெட்டில் நிலைத்து சுடரொளியாய் திகழ்ந்து வந்தாய். அச்சும் கலையாலே ஆவணமாய் நீயும் அருந்தமிழே நிலைத்து விட்டாய். மெச்சும்படி நீயும் நவீன கணினி என்னும் மென்தமிழே ஆளுகின்றாய். மாற்றங்கள் எதற்கும் மறையாமல் நீயும் மணித்தமிழே ஏற்றுக்கொள்வாய். ஏற்றங்கள் கண்டு எழிலாக நீயும் எப்போதும் நடைபெறுவாய். புதுப்பார்வை புது நெறியில் புதுமைகளை படைத்து நீ பூகோளம் வென்று நிற்பாய். புதுவைக்கு எப்போதும் புது ரத்தம் புது தெம்பு பாய்ச்சி நீ வளர்ப்பாய். மதுபோதை எங்கள் மண்ணின் பெருமை அல்ல, மதுபோதை எங்கள் மண்ணின் பெருமை அல்ல, மணித்தமிழே எங்கள் பெருமை. மானமிகு பாவேந்தன் எங்கள் பெருமை, மானமிகு பாவேந்தன் எங்கள் பெருமை. மறக்காமல் தமிழே அடிதொட்டு வணங்கினேன். பிறக்கட்டும் உனது கருணை, பிறக்கட்டும் உனது கருணை, சிறக்கட்டும் எனது கவிதை. அடுத்ததாக அவை வாழ்த்து. தலைவர் எங்கள் புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா முத்து ஐயா அவர்கள் குறித்து, கடையெடு வள்ளல் போல் கல்விக்கு வள்ளல், கடையெடு வள்ளல் போல் கல்விக்கு வள்ளல், தடை குறைத்து தமிழ் வளர்க்கும் தன்மான சிங்கம், நடை பின் வாங்காத நற்றமிழ் வீரன், உடையாரை அமைக்காக்கும் குரல் நெறி செல்வன், உடை தனித்தன்மை சூழ் உயர்குண நாயகன் சபரி, எடை போட்டு தாளெடுக்கும் எழிலான கோமகன். பாக்கெட்ல இருந்து அந்த காசு எடுப்பார், யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் அந்த தாள் அத்தனை தாள் அழகா எண்ணி எடுப்பார், உள்ளே எண்ணுவார். எடை போட்டு தாளெடுக்கும் எழிலான கோமகன், சடையப்ப வல்லல் போல் சளைக்காத தமிழறிமா, அடைக்கலம் ஏற்கும் எங்களை அடைக்கலம் ஏற்கும் ஆன்றோம் முத்து ஐயா வணங்குகிறேன். ஆண்டாண்டு நீண்டு நீ வாழ்த்திட வாழ்த்துகிறேன், ஆண்டாண்டு நீண்டு நீ வாழ்த்திட வாழ்த்துகிறேன். அடுத்ததாக எங்கள் ஆட்சிக்குழு ஆசானாய் இருந்து அன்று முதல் இன்று வரை அரவணைக்கும் ஆதிகேசவர், அரவணைக்கும் ஆதிகேசவர். அடலேறு போல தமிழ்ச்சங்கம் நடத்தும் அன்பு சீனு மோகன்தாஸ், அடலேறு போல தமிழ்ச்சங்கம் நடத்தும் அன்பு சீனு மோகன்தாஸ். விடலை போல் உழைக்கும், விடலை போல் உழைக்கும் தமிழ்விழி திருநாவுக்கரசு, தமிழ்விழி திருநாவுக்கரசு. உணர்வு பாவலர் யாப்பிசை நாவலர் உசேன் ஐயா. கைகோர்க்கும் அருள் செல்வம், எப்போதும் கைகோர்க்கும் அருள் செல்வம் கந்தகுமார், தினகரன், உடனிருக்கும் சிவகேந்திரன், உயர்மான கணேஷ் பாபு. உமக்கெல்லாம் எனது வாழ்த்து, உமக்கெல்லாம் எனது வாழ்த்து. அடுத்ததாக அவையோடு தமிழ்ச்சங்க நிகழ்வுகளை தவறாமல் எடை போடும் தமிழறிஞர் வணங்குகிறேன், தமிழறிஞர் வணங்குகிறேன். கவியரங்கம் தொடங்குகிறேன், கவியரங்கம் தொடங்குகிறேன். கவிஞர்கள் ஐவர் வந்து இங்கு அழகாக கவிபாட அன்போடு இணைந்துள்ளார். ஐவர் வந்து இங்கு அன்போடு கவிபாட, ஐவர் வந்து இங்கு என்றோடு கவிபாட அன்போடு இணைந்துள்ளார். பெண்படை அதிகம்தான், பெண்படை அதிகம்தான். பெருங்கவி பாரதியின் பிறந்த நாள், பெருங்கவி பாரதியின் பிறந்த நாள். அதனால்தான் நன்மண கவிஞர்கள் ஐவருக்கும் என் வணக்கம், நன்மண கவிஞர்கள் ஐவருக்கும் என் வணக்கம். பாட்டு தலைவன் பாரதி, கவிதை மொழி தமிழ், காலத்தை வென்ற தமிழ், கணக்கற்ற இலக்கியங்கள் கொடையாக பெற்ற தமிழ், புவியெல்லாம் பறந்திருக்கும் புகழ் பெற்ற செந்தமிழ். இரவாத இலக்கியங்கள் ஏராளம் ஏராளம், இரவாத இலக்கியங்கள் ஏராளம் ஏராளம். பண்டைய நாட்களில் பாடும் புலவரெல்லாம் ஆண்ட அரசரின் அந்தரங்கம் பாடினார்கள். பாரதிக்கு முன்பு ஆண்ட அரசரின் அந்தரங்கம் பாடினார்கள். அரசரின் லீலைகள் அரும் காப்பியங்களாய் ஆளுக்கால் எழுதினார்கள், ஆளுக்கால் எழுதினார்கள். பாடி புகழ்ந்து விட்டு பரிசுகளை பெற்றார்கள், பாடி புகழ்ந்து விட்டு பரிசுகளை பெற்றார்கள். போரில் செத்தவரை எண்ணி வருந்தாமல் வீர மன்னர் என வியந்து வியந்து எழுதினார்கள், வியந்து வியந்து எழுதினார்கள். கம்பனுக்கு பிறகு கவிதை போச்சு என்ற மண்ணில், கம்பனுக்கு பிறகு கவிதை போச்சு என்ற மண்ணில் உங்கள் கவிதைகளில் உயர்த்திய பாவனாய் எழுந்தான் என் புலவன். 7
பாரதி கவிதைகளால் தமிழுக்கு புத்துணர்ச்சி கூடியது. பாரதி எழுதியதால் தமிழ் மொழியின் பரப்பு விருந்தது. பாரதி நடையில் தமிழ் மொழியின் இறுக்கம் தொலைந்தது. பாரதி நடையில் தமிழ் மொழியின் இறுக்கம் தொலைந்தது. எட்டய புறத்தின் எழில்விழா கவிதையில் எளிய நடை புகுத்தினார். எட்டய புறத்தின் எழில்விழா கவிதையில் எளிய நடை புகுத்தினார். குட்டை வளர்த்தினர் குரல்களை பிரித்திடும் கூறிய கவி ஏற்றினார். கூறிய கவி ஏற்றினார். கட்ட நெடுதிசையில் நடந்து கடற்கரையில் நாட்டு விடுதலை பாடினார். பாட்டு திறத்தாலே பாறை உயர்த்துவேன் என சீட்டு கவி பாடினார். அடுப்பறையில் பெண்களை அடைத்து வைத்த நாட்களிலே எடுக்க வேண்டும் பெண்கள் ஏடுகளை என முழங்கினார். எடுக்க வேண்டும் பெண்கள் ஏடுகளை என முழங்கினார். கூடையில் படம் விற்கும் ஏழை மூதாட்டியை அருகழைத்து குறையென்ன என வினவினார். ஒரு நாள் இந்த வீதியில் கூடையில் படம் விற்று போற மூதாட்டியை கூப்பிட்டு கேட்கிறான். கூடையில் படம் விற்கும் ஏழை மூதாட்டியை அருகழைத்து குறையென்ன என வினவினார். கூடை பழமும் குறையின்றி விட்டாலே குதூகலம் என்று சொன்னார். அவருக்காக குதூகலம் என்று சொன்னார். ஆடி அவன் சிரித்து அத்தனை பழங்களையும் பணம் கொடுத்து வாங்கிக் கொண்டான். நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்தளித்தான். அவன் போல் எல்லாருக்கும் அன்பு செய்து பாவலனை அவனியிலே கண்டதில்லை. இந்த அவனியே கண்டதில்லை. அதுபோல புயல் ஒன்றில் செத்து போன தாக்கைகள் உடல்களை உலகம் அடக்கம் செய்தான். அயலிருந்து வாராமல் அத்தனை உயிரையும் அவன்தானே கொண்டாடினான். தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றாலே ஜகத்தினை அழிக்கச் சொன்னான். இனி ஒரு விதி செய்து விதிமீறல் இல்லாமல் எந்த நாளும் காப்போம் என்றான். அவன் போன்ற மக்களை அங்கிரிலை உயிர்களை எவனுக்கு அன்பு செய்தான். நாட்டை குருவியம் ஜாதி என் கடன்களை எல்லாமும் என் கூட்டம் என்று அவன் கொண்டாடினான். பொதுவுடைமை கருத்துக்களை புறம்போட்டு படைப்புகளில் பொங்கி அவன் எழுதி வந்தான். புரட்சி எனும் சொல்லை தமிழ் மொழியில் அவன்தானே புதிதாக ஆக்கி தந்தான். வறட்சியில் புலவர்கள் கற்பனை வளர்ந்து இருந்தனாலே வரகத்தியாய் வந்துவிட்டான். தமிழுக்கு வளங்கள் பல செய்து குவித்தான். பாரதி மறைந்து நூற்றாண்டு பாரதம் மாறவில்லை. பாரதி உங்கள் நெருப்பு வெறிகொடு பாரதம் தீர்த்தெடுப்போம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என உறக்க குரல் கொடுத்தான். பாரதி உண்டு கொடுப்போரை நிந்தனை செய்வோம் என்று போர்ப்பரணி செய்தான். இன்றோ உழவர்கள் எல்லோரும் உதவாத சட்டத்தால் உருவழியில் வாடுகின்றார். தலைநகரில் உருவழியில் வாடுகின்றார். அழுதிடும் குழந்தையும் அகவை முதிர்ந்தோரும் ஆர்ப்பாட்டம் செய்கின்றார். காதுகள் கேட்காத காட்டு பிராண்டிகளின் கைவிரிப்பில் வாடுகின்றார். விவசாயி செய்வது அறியாது தினம் ஒருவர் செத்தும் மடிகின்றார். மாதரை இழிவு செய்யும் மடமையை கொடுத்திட மகாகவி ஆணையிட்டான். மனுவை கொடுத்திட மண்மைந்த தொடங்கிட மனுவை கொடுத்திட மண்மைந்த தொடங்கிட மதவாத சக்திகள் மார்தட்டி எதிர்த்து வரார். பாரதி பாடிய அவலங்கள் இன்றைக்கும் பாருங்கள் தொடர்கிறது. யார் இதை கேட்பது? என்னது தமிழரே, இனி வேண்டாம் ஒரு தாமதம். கண்ணன் பாட்டில் காதல் நட்பென கனித்தமிழில் பாடி வைத்தான். பாரதி கனித்தமிழில் பாடி வைத்தான். உயில் பாட்டில் குறிப்பாக வேதாந்த பொருள் பற்றி விளக்கிட பாடி வைத்தான். பாஞ்சாலி சபதத்தில் பாடிய பாட்டெல்லாம் பாரத மாதாவுக்கே. தேசமுத்து மாரியம்மன் சேமித்து பாடியதை சேரிகளின் திறமை சொல்லும். ஓசையிட்டு அவன் ஓங்கி
பாடித்தான் பாடி கழித்தான். காசிலா போதிலும் கற்பனை வளர்ப்பினில் கிஞ்சித்தும் குறையாதவன் பாரதி. காசிலா போதிலும் கற்பனை வளர்ப்பினில் கிஞ்சித்தும் குறையாதவன். மாசிலா புகழோடு மணித்தமிழ் நடையோடு மனங்களில் குடிவாழ்பவன். தமிழர் மனங்களில் குடிவாழ்பவன். பாரதி போலொரு பாவடன் இம்மண்ணில் தோன்றினர் உயர்கொம்பே, தோன்றினர் உயர்கொம்பே. பாரதி வாழிய, பாரதி வாழிய, பாரதி வாழியவே. நன்றி. அடுத்ததாக